நம்ம வீட்டில் யாருக்காச்சும் இருமல் டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா செலவே எல்லாமே இந்த மாதிரி மிட்டாய் செஞ்சு கொடுங்க, எல்லாமே டக்குனு சரியாயிடும். கொஞ்சம் பெரிய பீஸ் இஞ்சி எடுத்து தோலெல்லாம் சீவி நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி பொடியா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஃபில்டர்ல வச்சு நல்லா ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நீங்க ஜார்ல அரைச்சாலும் சரி, ஆனால் தண்ணி சேர்க்காம அரைச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்ததுக்கு அப்புறம் அந்த இஞ்சி நீங்க டீ போறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேன்ல கொஞ்சமா சக்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கிண்டிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி இந்த கலர்ல வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூடுல நம்ம எடுத்த இஞ்சி ஜூஸ் ஹாஃப் லெமனோட ஜூஸ் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லா ஹனி சேர்த்துக்கலாம். இவ்வளவுதான். இதை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன்ல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இந்த மாதிரி அழகா ஊத்திக்கோங்க. ஊத்துறதுக்கு முன்னாடி அந்த பிளேட்ல லைட்டா ஆயில் இல்ல நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மிட்டாய் எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல ஊத்திட்டு ஃபேன்ல வெயில வச்சினா கொஞ்சம் நேரத்துல ட்ரை ஆயிடும். இது அப்படியே எடுத்து ஒரு பேப்பர்ல எல்லாம் மடிச்சு வச்சிட்டீங்கன்னா எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு எப்பலாம் இருமல் வருதோ அப்ப சாப்பிடலாம். இல்ல டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும்போது சாப்பிடலாம். சூப்பரா ரிலீஃப் ஆயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டுக்கு குட்டீஸ்க்கு கொடுக்கலாம், ஜாலியாக சாப்பிடுவாங்க.